ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். 4வது அத்தியாயம் ஞான யோகம், அதுதான் நம்ம பார்க்க போறது. நேத்திக்கு கர்ம யோகம் பார்த்தோம் 3வது அத்தியாயத்துல. இப்ப 4வது அத்தியாயம் ஞான யோகம், அதுதான் பார்க்க போறோம். பகவத்கீதை நம்மளோட வாழ்க்கையின் வழிகாட்டி, எல்லாரும் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கிரந்தம் இல்லைங்களா? ராஜவித்யா ராஜகுக்கியம். அந்த வகையில பகவத்கீதையிலேருந்து நம்ம என்னென்ன தெரிஞ்சுப்போம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிரபுபாதா குறிப்பிட்டிருப்பாங்க 5 விஷயங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்கறது ஞான யோகம். சரி, பகவத்கீதையிலேருந்து நம்ம முழுமையா படிச்சா என்ன தெரிஞ்சுப்போம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். 5 விஷயங்கள். ஒண்ணு ஈஸ்வரா, பகவானை பத்தி தெரிஞ்சுப்போம். கிருஷ்ணர் அவங்க எப்படி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா அர்ஜுனர் ஏத்துட்டு இருந்திருப்பாங்க பரபிரம்ம பரந்தாம அப்படின்னு ஸ்லோகம் 10வது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். சரிங்களா? அவங்களோட ரிலேஷன், ஏன்னா நம்ம அர்ஜுனர் கூட இருந்து நம்ம பகவத்கீதை கேட்கிறோம். ஸோ அவங்களோட ரிலேஷன்ஸ், அவங்களோட குணங்கள் எல்லாமே அப்படியே நம்ம ஒன்னொன்னையும் அப்சர்வ் பண்ணி பாகவதம் கேட்கிறோம்னா பரீட்சித் மகாராஜர் அவங்களோட பக்கத்துல இருந்து கேட்கறதா நினைச்சு நம்ம கேட்கணும். அப்ப அவங்களோட அந்த குணம், அவங்களோட அந்த டெடிகேஷன் அதெல்லாம் நமக்கும் ஏற்படும். அந்த மாதிரி நம்ம இங்க பகவத்கீதைக்கிறோம், அர்ஜுனர் பக்கத்துல இருந்து நம்ம கேட்கிறோம் அப்படின்னும் போது அவங்க என்ன ஏத்துக்கிறாங்க அப்படின்னா பகவான பரம்பிரம்ம பரந்தாம அப்படின்னு ஏத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த வகையில நம்ம பகவானை பத்தி நிறைய பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுப்போம். முக்கியமா இந்த 4வது அத்தியாயத்துல இருந்து பகவான் தன்னை பத்தின விஷயங்கள் நிறைய குறிப்பிடுவாங்க. ஸோ ஈஸ்வரா பகவானை பத்தி, அதுக்கப்புறம் ஜீவா ஆத்மா பத்தி நம்ம 2வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? ஆத்மா சச்சித்தானந்தம், என்னைக்கும் அழியாதது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பிரகிருதி, அதை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த ஜட உலகையே, ஜட இயற்கை குணங்களை பத்தி பிரத்யேகமா நம்ம பார்ப்போம். ஞான யோகத்துல அதை பத்தி முழுமையா பார்ப்போம். ஏன்னா ஆத்மா இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போதுதான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட உலகத்துல சம்பந்தம் ஏற்படுது, பிறப்பிறப்பு சுழற்சியில அகப்பட்டுக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அது தெரியும் போது நம்மளுக்கு அதுல இருந்து எப்படி வெளியில வரணுன்ற மார்க்கமும் நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த வகையில நம்ம குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம் பகவத்கீதையில. அதுக்கப்புறம் காலம், காலம்ன்றது டைம் சொல்லுவாங்க இல்லைங்களா? பகவான் 11வது அத்தியாயத்துல காலமா இருக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. காலோஸ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் அப்படின்றது இந்த உலகம் சிருஷ்டி பண்றாங்க இல்லைங்களா பகவான், அப்ப காலத்தின் கட்டாயத்துல இது என்ன ஆகும், இயங்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதை நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியாது, அதை நிறுத்த முடியாது. ஒரு தடவை அதை கடந்துட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், அது முடிஞ்சதுதான் இல்லைங்களா? அந்த அளவுக்கு காலமா நான் இருக்கேன் அப்படின்றது பகவான் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஜட உலகத்துல எல்லாத்துக்குமே ஆரம்பம் முடிவு அப்படின்றது உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி காலத்தோட அம்சம்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் இந்த உலகம் பிரம்மோட சிருஷ்டி ஆயுள் காலம் என்ன, இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்ப்போம். அந்த வகையில பகவான் காலமா இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கர்மா, கர்மான்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? கர்மயோகம் அப்படின்றதான் 1லேருந்து 6 அத்தியாயங்கள் வரைக்கும். அப்ப நம்ம ஏதோ ஒரு செயல்கள் நம்ம செய்யதான் போறோம். அப்ப அந்த செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா கர்மத்தின் மூலியமா தான் நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில ஈடுபடுறோம். குணத்திலிருந்து வர்றது கர்மம் இல்லைங்களா? ஆசை, மனம் ஆசைப்படுது. ஏதோ ஒரு குணத்தை நம்ம சார்ந்து அந்த ஆசையை நம்ம அடைவோம். சத்து குணத்துல, ரஜகுணத்துல, தமோ குணத்துல சார்ந்து நம்ம அந்த ஆசையை நம்ம அடைவோம். அந்த குணத்திலிருந்து செயல்கள் ஏற்படும். அந்த ஆசை அடையறதுக்கு நம்ம பிரயத்தனம் என்டிவர் பண்றோங்க. அந்த செயல் நமக்கு என்ன ஆகும், கர்ம பந்தத்தை ஏற்படுத்தும். சத்து குணத்திலிருந்து ஆசைகளை அடைஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன். அதே ரஜகுணத்திலிருந்து தமோ குணத்திலிருந்து ஆசைகளை அடைஞ்சோம்னா அதற்கான பலன். ஸோ அந்த மாதிரி கர்ம பலன் உண்டு. அப்ப அது கட்டாயம் இல்லையா? அதுவும் நெருப்பு மாதிரி, தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணாலும் அதோட பலனை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி பகவத்கீதை நம்ம முழுமையா படிக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுப்போம்னா, பகவானை பத்தி தெரிஞ்சுப்போம். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றது, ஏன்னா பகவான் அப்படின்றது நம்ம 2வது அத்தியாயத்துல பாத்தீங்களா? ஆரம்பத்துல 6 விஷயங்களும் யார்கிட்ட நிரம்ப
இருக்கவங்கள பகவான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? பராசரமணி குறிப்பிட்டிருந்தாங்கன்னு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகவான் பத்தி, ஜீவா பத்தி, அப்புறம் வந்துட்டு பிரகிருதி, ஜட இயற்கையை பத்தி, அப்புறம் கால, கர்மா இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுப்போம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு தெளிவு ஏற்படும். சரிங்களா? வாழ்க்கையை நம்ம எப்படி நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு புரிதல் நமக்கு ஏற்படும் அப்படின்றது அங்க தாத்பரியம். அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய கிரந்தம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 4 ஞான யோகம் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். துர்கா ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெரியுது. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம அத்தியாயம் 4 பார்க்க போறோம். ஞான யோகம். ஞானத்தின் யோகம்னா ஆத்மாவும் பகவானும் இணைக்கும் சாதனம்னு நம்ம பார்த்துட்டோம். அதுல ஞான யோகம்னு போது நம்ம ஞானத்தை வளர்த்துக்கிறோம். பகவானை பத்தின ஞானம்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆன்மீகத்தை பத்தின ஞானம்லாம் தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த வகையில ஆத்மாவும் பரமாத்மாவும் ஞானத்தின் மூலியமா இணையிறது. சரிங்களா? அதை நம்ம இங்க பார்க்க போறோம். ஞான யோகம் பார்க்க போறோம். அறிவின் யோகம் அதை நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாஹ்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கிரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனகிதம் கிருஷ்ண சைதன்யம் தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதாம் சககன லலிதா விஷான்கான் விதாம்ச. ஏ கிருஷ்ணா கர்ண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகாந்தா ராதாகாந்தா நமஸ்துதே சப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தா வனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்பதஸ்ய கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமஹ. நமோ நமஹ. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண விதாயச ஜகத்சிதாய கிருஷ்ணாய நமோ மகாவதந்தாய கிருஷ்ண பிரேம பிரயாஜிதே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌர துவேஷ நமஹ. குருவே கௌரசந்திராய ராதிகாய ததாலியே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய தத்பத்தாய நமோ நமஹ. நம ஓம் விஷ்ணு பாதாய பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வசேஷ ஸ்ரீனவாதி பாசாத்திய தேசதாரிணி. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்தி இருந்தார். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 4 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 3 சுருக்கம் என்னன்றதை பார்த்துலாம். துரத்தல் அது செயல் பண்ணணுமா இல்ல செயலை துரத்தல் நல்லதா அப்படின்றத பகவான்கிட்ட கேட்டிருப்பாங்க அர்ஜுனர். ஏன்னா புத்தி யோகம் சொல்லி பகவான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த ஜட உலகத்துல இருந்து விலகி இருக்கணும்ன்றத குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் எழுந்து போரிடு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதனால அர்ஜுனருக்கு சந்தேகம் வரும், செயல் செய்யணுமா செயல் செய்யக்கூடாதா அப்படின்னு. அந்த அந்த வகையில ஏதாவது ஒண்ணு எனக்கு நல்லதா சொல்லுங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நிஷ்காம கர்மயோகம் ஞான யோகம் இதை பத்தி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கர்மகாண்ட கர்ம யோகம் பத்தி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் பார்த்தோம். மிகப்பெரிய எத்திரி இக வைரினம் அப்படின்றத பார்த்தோம். சோ 3rd சாப்டர்ல நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா,
செயல் பண்றது சிறந்தது அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. அதுல மித்யாச்சார பத்தி குறிப்பிட்டிருந்திருப்பாங்க. போலி மனிதனா இருக்கக்கூடாது. எப்பயும் வந்து கிருஷ்ண உணர்வுல செயல்கள் பண்ணணும் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு செயல் நம்ம பண்ணாலும் அது பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயலா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். உணவு அப்படின்றது ரொம்ப வந்துட்டு நம்ம உணர்வோட சம்மந்தப்பட்டது. சரிங்களா? உணவு உணர்வோட சம்மந்தப்பட்டது. அதனால அந்த உணவை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எப்பயுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். எதற்காக ஆஃபர் பண்ணணும்னு நம்ம ஆச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து சாண்டிங் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்புறம் எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்றதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அர்ஜுனரை பார்க்கிறோம். அவங்க வந்து பகவானுக்காக போர் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். பகவான் அதையும் ஸ்ட்ரெஸ் பண்றாங்க. வந்து நம்ம எப்படி இருக்கோமோ அதுதான் நம்ம பின்னாடி வரவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றத சொல்றாங்க. இப்ப அதற்கு பகவானே அவங்களும் என்ன சொல்றாங்க, நான் அவதாரம் எடுக்கிறேன் அப்படின்னா அதற்கு காரணம் அவங்களுக்கு அந்த அவசியம் இல்லை இல்லைங்களா? ஆனாலும் எதற்காகனா நம்மளெல்லாம் வழி நடத்துறதுக்காக. நம்ம பகவானோட அவதார ரகசியங்கள் தெரிஞ்சுட்டு நல்லபடியா நம்மளும் அவங்கள ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி. அதனால நம்மளும் இதுல பிராக்டிகல் அப்ளிகேஷனா நம்மளும் என்ன பண்ணணும்? நம்மளும் கிருஷ்ண உணர்வுல நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்மள பார்த்தும் நம்ம குடும்பத்திலயும் நம்மளை சுத்தி உள்ளவங்களும் அந்த மார்க்கத்துல கொண்டு வரணும் அப்படின்றதுதான். அதுக்கப்புறம் பார்த்தா மிகப்பெரிய எதிரி அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க, பலவந்தமா ஏன் பாவத்துல ஈடுபடுறோம், பாவ செயல்கள்ல ஈடுபடுறோம் அப்படின்றது கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆசைதான் காரணம் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க. அதை 3 நிலையில நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த சரீரம் அது வந்து ரத்தம் மாதிரி சரிங்களா? ஏதோ ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை கிடையாது. மனித வாழ்க்கைன்றது ரொம்ப கேர்லெஸ்ஸா நம்ம வாழ்ற ஒரு வாழ்க்கையே கிடையாது. நம்ம கையில இப்போ ஒரு கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா கூட அதை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா செலவு பண்ணுவோம் இல்லைங்களா? அனாவசியமா அதை நம்ம செலவு பண்ண மாட்டோம். இல்ல தூக்கி அலட்சியமா அதை நம்ம போட மாட்டோம். பத்திரப்படுத்துவோம் இல்லைங்களா? அந்த வகையில நமக்கு கிடைச்ச இந்த மனித பிறவின்றது ஒரு சாதாரணமா ஒரு கேர்லெஸ்ஸா வர ஒரு வாழ்க்கை கிடையாது. அதை நம்ம இருக்கிறதுல தி பெஸ்ட் யூஸா நம்ம வந்துட்டு அது வந்துட்டு பெஸ்ட் பார்கெயின் சொல்லுவாங்க பிரபுபதா. நல்ல விதத்துல நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா வந்துட்டு இந்த அதுவும் நமக்கெல்லாம் பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். அந்த வாய்ப்பு சுக்கிருத்தி நம்மளுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும், இந்த சரீரம் இருக்கு இல்லையா? இந்த சரீரம் இதை வந்து சேரியட்டை நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஸ்லோகத்துல. ஏன்னா வந்து புலனின்ப பொருட்களை விட உயர்ந்தது புலன்கள், புலன்களை விட உயர்ந்தது மனம், மனதை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வகையில நம்ம இந்த ஸ்லோகத்தை நம்ம நல்லபடியா தாத்பரியத்தை புரிஞ்சுட்டு எப்பயும் நம்ம மனதுல ஆசைப்படணும், நிறைய படணும். ஆனா பகவான் மேல பகவானுக்கு பக்தி சேவையில. ஏன்னா அதுதான் நம்மளோட ரியல் கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன் இல்லைங்களா? ஆத்மா எப்பயும் பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடும் போது அந்த பரமானந்தம், அமைதி, சந்தோஷம் இதெல்லாம் நம்ம வெளியில தேடணும். அந்த ஜட உலகத்துல நிரந்தரம் இல்லாத பொருள்ல நம்ம தேடணும் அப்படின்னா அது நம்மளுக்கு கிடைக்காது. இப்ப நம்ம ட்ரெயின்ல டிராவல் பண்றோம். அந்த ட்ரெயின்ல ஒரு பேசஞ்சர்கிட்ட போயிட்டு இவர் என் கூட எப்பயும் நித்தியமா என் கூட இருக்கணும், என்கிட்ட எப்பயும் உண்மையான அன்போட இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போமா? இல்ல. கொஞ்ச நேரம் அவங்களோட பழகுவோம். அவங்கவுங்க இடம் வந்தோடனே அவங்கவுங்க டிஃபால்ட் ஆயிடும் இல்லைங்களா? அது மாதிரிதான் வாழ்க்கையும். அந்த வகையில நம்ம எப்பயும் நித்திய சம்பந்தம் என்ன அப்படின்னா பகவான் தான். அப்ப அவங்களுக்கு நம்மளோட அன்பை வெளிப்படுத்தணும், நம்ம சேவைகள் செய்யணும். அந்த வகையில நம்ம அந்த அமைதியும் சந்தோஷத்தையும் பரமானந்தத்தையும் நம்ம அனுபவிக்கணும். அதற்கு நம்ம புலன்களை எல்லாம் நம்ம மனம் வந்து பகவான் மேல ஆசைப்பட்டு புலன்களை நம்ம பகவான் மேல என்கேஜ் பண்ணணும். அதை எப்படிலாம் நம்ம என்கேஜ் பண்றதுன்ற நம்ம பார்த்தோம். இந்த வகையில நம்ம செயல்கள் பண்ணணும் அப்படின்றது நேற்று கர்மயோகத்துல நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 4 பார்க்க போறோம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு ஏவம் பரம்பரா பிராப்தம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏயதாமாம் பிரபாதி எந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கர்மயோகம் கர்மனோகி அபி போத்தவ்யம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம பார்ப்போம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு ஞான யஜ்ஞ பரந்தப அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா பார்ப்போம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் தத்விதி பிரணிபாத்தேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி, ஸ்லோகம் 4.1 வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்த்தோऽध्यायः ஞானகர்ம சந்நியாச யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह
மனுரீக்ஷ்வாகவே பிரவீத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையை உபதேசித்தனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? யோக விஞ்ஞானம் நிறைய அழிவற்ற யோக விஞ்ஞானம் என்னைக்கும் நித்தியமானது. பகவத்கீதைன்றது இன்னைக்கு இருக்கு நாளைக்கு கிடையாது அப்படின்றது. பகவான் சம்பந்தப்பட்டது எல்லாமே நித்தியமானது. ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லணும்னா பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பகவான், வேதங்கள், ஆத்மா, பகவானோட படைக்கப்பட்ட இந்த உலகங்கள் எல்லாமே நித்தியமானது அப்படின்றது. அந்த வகையில அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம், நிறைய யோகங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த சயின்ஸ் நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன் அப்படின்றது இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. அப்ப அர்ஜுனருக்கு தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்களான்னா இல்ல, இதற்கு முன்னாடியே சூரிய தேவருக்கு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். விவஸ்வான் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா மனுவுக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? அப்புறம் மனு அவங்க யாருக்கு கொடுத்தாங்கன்னா இஷ்வாகு மன்னனுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்படியே பரம்பரையா தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நல்லபடியா வருது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4.2 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. मानती माताजी. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. एवं परंपरा प्राप्तम इमं राजस्यो विदु सकालेनः महता யோகோ நஷ்ட பரந்தப. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல் தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப சூரிய தேவருக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட தலைமுறையில வர மனுவுக்கு, சரிங்களா, விவஸ்வானுக்கு குறிப்பிடுறாங்க. விவஸ்வான், மனு, அதுக்கப்புறம் என்ன மனுன்றவங்க மனித குல தந்தை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? மனிதர்கள்லாம் அவங்க கிட்ட தான் உருவாகி இருக்காங்க. பிரம்மோட சிருஷ்டில அதெல்லாம் அப்படியே வரும். அதுக்கப்புறம் அவங்க மனு இஷ்வாகு அப்படின்ற மன்னனுக்கு அடுத்தடுத்து தலைமுறை. இதுக்கு நடுவில் நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்களா? நமக்கு முக்கியமான அந்த பர்சனாலிட்டி சொல்லும்போது நம்மளுக்கு ஈஸியா நம்மளால கேட்சப் பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த தலைமுறைய இஷ்வாகு மன்னனுக்கு குறிப்பிட்டிருக்காங்கன்ற நம்ம இங்க பாக்குறோம். இந்த மாதிரி இந்த விஞ்ஞானம், சரிங்களா, பகவத்கீதை எல்லா சங்கிலி தொடர் மூலமா எல்லாருக்கும் அப்படியே வரிசை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது. புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். முக்கியமா யார் தெரிஞ்சுக்கணும் பகவத்கீதைய அப்படின்னா கிரந்தங்கள்ல யார் தெரிஞ்சுக்கணும்னா மன்னர்கள். ஏன்னா அவங்க ஆட்சி பண்றாங்க. அந்த காலத்துல மன்னர்கள்லாம் தன்னிஷ்ட போக்குல ஆட்சி பண்ண மாட்டாங்க. எப்பயுமே குரு இருப்பாங்க அவங்க கூடவே, இல்லைங்களா? கிருஷ்ணர் பகவான் கிருஷ்ணர் அவதாரம் பண்ணப்பயும் சரி, ராமர் அவதாரம் பண்ணப்பயும் சரி, கூட யார் இருப்பாங்கன்னா குரு இருப்பாங்க. அதுதான் ஏன்னா வழி நடத்துறாங்கன்னு தான் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இப்ப நேற்று கூட எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், வேதத்தை கொடுத்தவங்களே கிருஷ்ணர் தான் இல்லைங்களா, பகவான். ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, குரு கிட்ட போய் அவங்க பாடம் எடுத்துக்கிறாங்க. சாந்தி முனி அவங்க கிட்ட போய் பாடம் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வசிஷ்டர்கிட்ட ராமரா இருக்கும்போது நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி எப்பயுமே அரசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா குரு கிட்ட இருந்து, ஏன்னா அவங்க நாலேஜா இருப்பாங்க, தர்மம் அதர்மம் தெரியும், அவங்களோட கைடன்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்சி பண்ணுவாங்க. அதன் படிக்க பிரஜைகள் எல்லாரும் தர்ம வழியில வாழ்க்கை அவங்களும் வாழ்வாங்க. இப்படி ரொம்ப ஒழுங்கான ஒரு சமுதாயமா, ஒழுங்குபடுத்த சமுதாயமா இருந்தது. அப்ப இதெல்லாம் யாரால் நல்லபடியா உணரப்பட்டுச்சுன்னா மன்னர்களால் உணரப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே அப்பப்ப என்ன ஆயிடும்னா கொஞ்சம் அப்படியே டிமினிஷ் ஆன மாதிரி ஆயிடும். அப்படியே மறைஞ்ச மாதிரி இருக்கும், அழியாது மறைஞ்ச மாதிரி இருக்கும். இவ்விஞ்ஞானம் மறந்து விட்டது போல தோன்றுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில நம்ம ஆன்மீகத்துல நம்ம சரியான பாதையில போகணும், சரியான இலக்கை அடையணும் அப்படின்னா நம்ம இந்த 4 சம்பிரதாயத்துல ஏதோ ஒரு சம்பிரதாயத்தோட நம்ம எப்பயுமே
கனெக்ட் ஆகி இருக்கணும் அப்படின்றதுதான். சரிங்களா? ஏன்னா பகவான் யாருக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மாவுக்கு, மகாலட்சுமிக்கு, சிவபெருமானுக்கு, சனத்குமாரர்களுக்கு. சரிங்களா? இவங்க 4 பேருக்கும் என்ன பண்ணிருக்காங்க, பகவான் ஞானத்தை கொடுத்திருக்காங்க. அந்த வகையில பிரம்மாவுக்கு கொடுத்தது வந்து மத்வாச்சாரியர் வழியா அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது. அதுலதான் வந்து இஷ்கான் சம்பந்தம் உண்டு. சரிங்களா? பிரம்ம கௌடி சம்பிரதாயம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி அம்மாவுக்கு சொன்னது வந்து ராமானுஜாச்சாரியர் வழியா அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்துட்டு இருக்கு. அதுதான் ஸ்ரீ சம்பிரதாயம்னு சொல்றோம் நம்ம. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு கொடுத்தது வந்து விஷ்ணு சுவாமி அவங்க மூலியமா அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது அப்படின்றத பாக்குறோம். சனத்குமாரர்களுக்கு சொன்னது வந்து நிம்பகாச்சாரியார் அவங்க மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி இந்த 4 சம்பிரதாயம் எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கரெக்டா அத்தன்டிகேட்டடா இருக்கும். இதுல வர ஆச்சாரியர்கள் எதையுமே உள்ளார வந்து இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த ஆட் பண்றேன், இல்ல இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்த நான் வந்து மறைச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமே நடக்காது. கிருஷ்ணர் எப்படி இந்த நாலேஜ் கொடுத்தாங்களோ பிரம்மாவுக்கு, மகாலட்சுமி அம்மாவுக்கு, சிவபெருமானுக்கு, சனத்குமாரருக்கு, அந்த தாத்பரியம் மாறாம அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு, அதனாலதான் ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம். அதே மாதிரி வந்து ஆடப்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. தனக்கு மனசுல என்னெல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் வந்துட்டு இதுல எதுவுமே இருக்காது. அதனால பகவத்கீதை ஆசிட்டிஸ் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம் இல்லைங்களா? இந்த வகையில இந்த 4 சம்பிரதாயத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சரியான முறையில பகவானோட உபதேசங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு போய் சேருது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல நம்ம இப்ப இஷ்கான் மூலியமா பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில இஷ்கான் ஃபாலோ பண்ணும்போது பிரம்ம கௌடி சம்பிரதாயம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 4.5 ஸ்லோகம். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. संपत प्रभु जी. हरे कृष्णा. हरे कृष्ण. हरे कृष्ण प्रभु जी. प्रणाम. श्री भगवानुवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्थ परन्तप. हरे कृष्ण प्रभु जी. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். ஆனால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிர்க்க செய்வோனே அது உன்னால் முடியாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்ப வந்து அர்ஜுனர்கிட்ட பகவான் வந்து உபதேசங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க பகவத்கீதை. இப்ப என்ன சொல்லிருக்காங்க, நான் விவஸ்வானுக்கு கொடுத்தேன், அதுக்கப்புறம் மனுவுக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து வைவஸ்வத மனு, அதுக்கப்புறம் வந்து விஸ்வாவுக்கு வந்துச்சு அப்படின்லாம் வந்து பகவான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க யார்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்காங்க, துவாபர யுகத்துல கடைசியில அர்ஜுனுக்கு பக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்க, உபதேசம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இப்ப அர்ஜுனருக்கு சந்தேகம் வந்துடுது, நீங்களும் நானும் இப்ப ஒன்னா தானே இருக்கோம், உறவு முறையில வேற நம்மளாம் இருக்கோமே, அப்படி இருக்கும்போது இஷ்வாகுன்றவங்க ராமச்சந்திரர் அவங்களோட வம்சம் இல்லைங்களா? இஷ்வாகு அப்படி அந்த சூரிய குல தோன்றல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த வம்சத்துல வர்றது. ராமர் அவதாரம் பண்ணது திரேதாயுகத்துல. அதுக்கு முன்னாடி இஷ்வாகு, அதுக்கு முன்னாடி மனு, சூரிய தேவர், இப்படி ரொம்ப காலம் முன்னாடி சொல்றாங்க பகவான். அப்ப நீங்க நானும் சமமா தானே இருக்கும். ஆனா வந்து நீங்க வந்து இதற்கு முன்னாடி எப்படி நீங்க வந்து சொன்னேன்னு சொல்றீங்க, உபதேசம் கொடுத்தேன்னு சொல்றீங்க அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதற்குதான் பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. இதுல இருந்து ஆரம்பிக்கும் ஈஸ்வரா 5 விஷயங்கள் நம்ம பகவத்கீதை மூலமா தெரிஞ்சுப்போம்னு பாக்குறோம் இல்லைங்களா? இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம பகவானோட தாத்பரியம் நிறைய அதுவும் இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். அதுல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். நிறைய பகுனாம் ஜென்மனாம் அந்தே, நிறைய பிறவிகள் நம்ம இது வரைக்கும் கடந்தாச்சு. ஆனால் அது எல்லாத்தையும் என்னால நினைவில் வச்சுக்க முடியும். ஆனா எதிரிகளை தைக்கச்சவனே அது உன்னால் முடியாது. இந்த இடத்துல தெரியுது பகவான் விபு, நம்ம அணு, ஆத்மாக்கள்லாம் அணு, பகவான் விபு. பகவான் வந்து சக்திகள் அபாரமானவங்க, ஆத்மாக்கள் ஓரளவுக்கு உட்பட்டவங்க. சரிங்களா? எல்லாமே அவங்களால முடியும் கிடையாது, லிமிட்டட் பவர் தான் ஆத்மாக்கு. ஆனா பகவான் அன்லிமிட்டெட் பவர்ல இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவானுக்கு எல்லாமே தெரியும், நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது எல்லாமே தெரியும். ஆனா ஆத்மாவுக்கு அப்படி கிடையாது இல்லைங்களா? நமக்கு சொற்பமான விஷயங்கள் தான் ஞாபகத்துல இருக்கும். அப்ப இந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வேறுபாடு, பகவான் எவ்வளவு உயர்ந்தவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை இங்க சொல்றாங்க, நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம், ஆனால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும் பகவானால. ஆனால் எதிரிகளை தவிக்க செய்வனே அது உன்னால் முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ தட் ஆத்மா பரமாத்மாக்கான வித்தியாசம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அப்ப இங்க வந்துட்டு கீதை முன்னாடியே சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப கீதையோட பகவத்கீதையோட ஆயுள் காலம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அந்த வகையில இங்க வந்துட்டு நம்ம வந்துட்டு பிரம்மாவோட ஆயுள் காலத்தை நம்ம கால்குலேட் பண்றோம். பிரபுபாதா குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த வகையில பார்த்தோம்னா யுகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 4 யுகங்கள் இருக்கு. எப்படி நம்மளுக்கு வருடம் அப்படின்னு பார்த்தா ஜனவரி, பிப்ரவரி ஆரம்பிச்சு அப்புறம் டிசம்பர் வரைக்கும் வரும். அப்புறம் மறுபடியும் ஜனவரி, பிப்ரவரி அப்படியே சுழற்சியில இருக்கு. டிசம்பர் முடிஞ்சோடனே எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு இல்லை. மறுபடியும் ஜனவரில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி வாரமும் அப்படிதான் இல்லைங்களா? சண்டேக்கு அப்புறம் மண்டே அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்படியே சுழற்சியில தான் இருந்துட்டு இருக்கு. நாளும் அப்படிதான். அந்த மாதிரி யுகங்கள் 4 உண்டு. சரிங்களா? அந்த யுகங்களும் சுழற்சியில எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். மறுபடியும் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்னு வந்து சுழற்சியில இருந்துகிட்டே இருக்கும். அதுல நம்ம எல்லாம் இருக்கிறது வந்து கலியுகத்துல நம்ம எல்லாம் இருக்கும். அந்த கலியுகத்தோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப ஜனவரில 31 days அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி கலியுகத்தோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4,32,000 years அப்படின்றது அதோட கலியுகத்தோட ஆண்டு காலம். அந்த கலியுகத்தோட அந்த காலத்தை மட்டும் கால அளவை மட்டும் நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம், ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா துவாபரயுகம், திரேதாயுகம், சத்தியுகம் அதோட அளவுகளை நம்மளால கால்குலேட் பண்ணிட முடியும். அப்போ 4,32,000 இருக்கு கலியுகத்தோட கால அளவு. கலியுகம் இன்ட்டு 2 போட்டோம்னா துவாபரயுகத்தோட கால அளவு கிடைக்கும். கலியுகம் இன்ட்டு 3 திரேதாயுகத்தோட கால அளவு. கலியுகம் இன்ட்டு 4 சத்தியுகத்தோட கால அளவு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி 4 யுகங்கள் இருக்கு இல்லைங்களா? இதை வந்து திவ்ய யுகம்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஒரு யுகமும் இப்ப துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிக்குதுன்னா நடுவுல வந்து கொஞ்சம் அந்த மர்ஜிங் இப்ப சந்தியாசன்னு சொல்லுவாங்க. அதை இப்ப எப்படி இரவும் பகலும் இணையும் போது சந்தி காலம் சொல்றோம் இல்லைங்களா? அது மாதிரி பகல் காலையிலயும் பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இரவும் பகலும் இணையிற அந்த நேரம். அந்த மாதிரி ரெண்டு யுகங்கள் இணையிற நேரத்தையும் வந்து சந்தியாஸ் அப்படின்னு வந்து குறிப்பிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா 4 யுகங்கள் இருக்கு. இந்த 4 யுகங்கள் திவ்ய யுகங்கள் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு திவ்ய யுகம் 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். அது வந்து 1000 முறை சுழற்சி எடுக்குது அப்படின்னா பிரம்மாவுக்கு அது ஒரு பகல் பொழுது. அதே மாதிரி 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவுக்கு ஒரு இரவு பொழுது. அப்போ திவ்யயுகங்கள் 2000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு முழு நாள் ஆகும். சரிங்களா? 1000 முறை பகல் பொழுது நம்ம பாக்குறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு பகல் பொழுதுல பார்த்தோம்னா மனுக்கள் ஆட்சி பண்ணுவாங்க. பிரம்மாவோட ஒரு பகல்ல 14 மனுக்கள் ஆட்சி பண்ணுவாங்க. அப்போ ஒரு மனுவுக்கும் எவ்வளவு திவ்ய யுகங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 71 திவ்ய யுகங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். 71 புள்ளி கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மனுக்கள் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. இந்த அளவுல இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து பிரம்மாவோட ஆயுள் காலத்தை நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா 311.04 லட்சம் கோடி ஆண்டுகள் அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்களோட ஆயுள் காலத்துல நம்ம பாக்குறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து அப்படியே கால்குலேட் பண்ணோம்னா நம்மளுக்கு தெரிய வரும். ஆனா இதுக்கு பேஸ் என்ன அப்படின்னா கலியுகத்தை நம்ம வந்து ஆத்தாரமா நம்ம வச்சுக்கிட்டோம் 4,32,000 வச்சுக்கிட்டோம்னாலே அதற்கப்புறம் உள்ள கால்குலேஷன்ஸ் நம்மளுக்கு நல்லபடியா வரும். அப்ப பிரம்மாவோட ஆயுள் காலம் நம்ம பாக்குறோம். பிரம்மா அதாவது தேவர்களோட பொசிஷன் இருக்கு இல்லைங்களா? பிரம்மா, இந்திரன், சந்திரன், சூரியன் இதெல்லாம் வந்து அந்த போஸ்டோட பேர். எப்படி வந்து சீஃப் மினிஸ்டர், பிரசிடென்ட்னு இருக்கு இல்லைங்களா? அந்த போஸ்ட்டுக்கு யார் வேணாலும் வருவாங்க. சீஃப் மினிஸ்டர்னா அந்த இடத்துல யார் வேணாலும் வருவாங்க. அதாவது எலிஜிபிலிட்டி உள்ளவங்க. அதே மாதிரி பிரசிடென்ட் போது அந்த இடத்துக்கு எலிஜிபிலிட்டி உள்ளவங்களாம் வருவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி பிரம்மா, இந்திரன் அந்த இடம்லாம் போஸ்டோட பேர். அங்க யாரு அந்த இப்ப 100 அஸ்வமேத யாகம் யாரு பண்றாங்களோ அந்த இடத்துக்கு அவங்க இந்திரன் போஸ்ட்டுக்கு அவங்க வருவாங்க. அந்த மாதிரிதான் வந்து கணக்கு. சரிங்களா? அப்ப பிரம்மாவுக்கும் வந்து என்னன்னா ஆயுள் காலம் அப்படின்றது உண்டு. அப்ப இப்ப உள்ள பிரம்மா இப்ப ஆட்சி பண்றாங்க இல்லையா? இப்ப இருக்கிற பிரம்மா அவங்களோட ஆயுள் காலம் என்ன அப்படின்னு நம்ம இங்க பார்க்க போறோம். இப்ப உள்ள பிரம்மா வந்து 50 ஆண்டுகளை கடந்து விட்டார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். 6 மன்வந்திரங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மொத்தம் 14 மனுக்கள் ஆட்சி பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுல 6 மனுவோட ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சு. பிரம்மாவோட ஒரு பகல் பொழுதுல 14 மனுக்கள். அதுல 6 மனுக்களோட ஆட்சி முடிஞ்சிருச்சு. இப்ப 7வது மனு அவங்களோட ஆட்சி வந்து வைவஸ்வத மனுவோட ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அந்த ஒரு மனுவை வந்து எத்தனை திவ்ய யுகங்கள் ஆட்சி பண்ணாங்க? 71 திவ்ய யுகங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்துட்டு இப்போ 4 யுகங்கள் முடிஞ்சு 27வது சுழற்சி இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அதுல சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் முடிஞ்சிருச்சு. இப்ப கலியுகம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இப்ப கலியுகத்துல எவ்வளவு முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 5000 years வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பாக்குறோம். அப்ப பிரம்மா இப்ப உள்ள பிரம்மாவோட வாழ்க்கையில பாதி
அவங்களுக்கும் 100 ஆண்டுகள் தான் ஆயுள் காலம். அதுல 50 ஆண்டுகள் அவங்க முடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி மனுவோட ஆட்சி காலம் இங்க இது கால அளவு நம்ம பார்க்குறோம். 4 யுகங்களின் சுழற்சி வந்து 27 முறை முடிஞ்சிருச்சு. 71 பண்ணணும், அதுல 27 சுழற்சி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு இப்போ உள்ள சுழற்சியில வந்து திவ்ய யுகத்துல வந்து சத்தியம், திரேதாயுகம், துவாபரயுகம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம இப்ப கலியுகத்துல இருக்கோம். கலியுகத்திலேயே வந்துட்டு 5000 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு அப்படின்றத பாக்குறோம். அப்ப இப்போ உள்ள மனுவோட காலம் வந்து 120.533 1 மில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா மனு கிட்ட தான் பகவான் ஃபர்ஸ்ட் சூரியனுக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் மனு கிட்ட கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப இப்ப மனுவோட கால அளவை நம்ம கால்குலேட் பண்ணிட்டோம்னா பகவத்கீதை எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி வந்துச்சு அப்படின்னு நம்மளால ஓரளவு கால்குலேட் பண்ண முடியும். அப்ப பகவத்கீதை 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வான் பேசினார், விவஸ்வானுக்கு கொடுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடி 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி விவஸ்வானுக்கு உபதேசம் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? இதோட ரெஃபரன்ஸ் வந்து மகாபாரதத்திலயும் இருக்கு. அது வந்து ஆண்டின் பர்வா அப்படின்ற பகுதியில நம்மளால பார்க்க முடியும். அதுலயும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க, திரேதாயுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுவுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. திரேதாயுகத்தின் ஆரம்பத்துல, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பகவத்கீதைய பகவான் வந்து கொடுத்திருக்காங்கன்னு பாக்குறோம். மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்தால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவாக தனது மகனான மகாராஜா இஷ்வாகுக்கு கொடுத்தார். அதுக்கு அப்புறம் மனுவுக்கு அப்புறம் இஷ்வாகு மன்னருக்கு அது கொடுக்கப்பட்டுச்சுன்றதை பாக்குறோம். ராமச்சந்திரர் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடி சூரியன், மனு, அதுக்கப்புறம் இஷ்வாகுன்னு பாக்குறோம் இல்லைங்களா? ராமச்சந்திரர் அவங்களை வந்து ராமரை நம்ம என்ன சொல்லுவோம், சூரியகுல தோன்றல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த வகையில இஷ்வாகு வந்துட்டு ராமரோட முன்னோர்கள்ல வருவாங்க. ஆகையால் மகாராஜா இஷ்வாகுவின் காலத்திலிருந்து மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்ததுன்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில கலியுகத்தில் நம்ம இப்ப 5000 ஆண்டுகள் நம்ம கடந்துட்டோம் அப்படின்னு பாக்குறோம். கீதை பூமிக்கு வந்து 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு நம்ம இப்ப கால்குலேட் பண்ணிருக்கோம். ஏன்னா பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, இதற்கு முன்னாடி நான் விவஸ்வானுக்கு குறிப்பிட்டேன்னு. அப்ப எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதற்கு முன்னாடி கீதை பேசப்பட்டது அப்படின்றதான கால்குலேஷன்ஸ் தான் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப பிரம்மாவின் ஒரு நொடின்றது நமக்கு earthly இயர்ஸ்ல 1,00,000 ஆண்டுகள் அப்படின்னு நம்ம இங்க கால்குலேட் பண்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4.6 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எப்படி தோன்றினார்? அஜோ அபிசன்ன அவ்யப்யாத்மா பூத்தானாம் ஈஸ்வரோ பீசன பரக்ருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் ஆத்மா மாயையா. நான் பெறப்பட்டவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர் வாழ்விகள் அனைவரும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றி இருக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். இப்ப மறுபடியும் நம்ம பகவானோட அம்சம் தான் நம்ம பாக்குறோம். இந்த ஸ்லோகத்திலயும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதற்கு முன்னாடி சொல்லிருக்காங்க, எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு அவ்வளவு தெரியாது. அதாவது முக்காலமும் எனக்கு தெரியும், ஆனா நம்ம ஆத்மாக்களுக்கு அவ்வளவு சக்தி கிடையாதுன்னு நம்ம பார்த்தோம். இப்ப இந்த ஸ்லோகத்தில் நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் பகவான் வந்து இங்க இன்னொரு இது உபதேசம் கொடுக்குறாங்க. என்னன்னா பிறப்பற்றவன் அப்படின்னு சொல்றாங்க, அன்பான் அப்படின்னு. சரிங்களா? எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் இன்னொரு விஷயமும் நம்மளுக்கு தெரிய வருது. பகவானோட திருமேனி அழிவற்றது, திவ்யமானது, தெய்வீகமானது, சச்சிதானந்த ரூபம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப நமக்கு வந்துட்டு கிராஸ் பாடி இருக்கு, அது என்ன ஆகும், அழியக்கூடியது. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர் வாழ்கள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும். பகவத்கீதையோட ஒரு உயர்ந்த தாத்பரியம் என்னன்னா, பகவானே சொன்ன ஸ்லோகங்கள். அந்த வகையில அவங்களே என்ன சொல்றாங்க, உயிர் வாழ்கள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் அப்படின்றது இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எல்லா ஜீவாத்மாக்களும் யார்கிட்ட இருந்து வந்திருக்கோம், பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். அவங்கதான் எல்லாருக்கும் இறைவன் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். எப்பப்பெல்லாம் பகவான் அவதாரம் எடுத்தாலும் அப்போ பாக்குறதுக்கு மனிதர்கள் மாதிரி இருந்தாலும், மச்ச அவதாரம் எடுப்பாங்க, கூர்ம அவதாரம், வராக அவதாரம் எல்லாம் எடுப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த வகையில இப்ப கிருஷ்ணர், ராமர், வாமனர் இந்த மாதிரி எல்லாம் அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க.
அப்படி பார்க்கறதுக்கு மனிதர்கள் மாதிரி இருந்தாலும் அவங்க எப்படி எப்படி இருப்பாங்க? திவ்யமான உடல்ல இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதாவது சச்சிதானந்த ஸ்வரூபம் தான். அவங்க நம்மளது மாதிரி இந்த கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, ஸ்தூல சரீரம் இதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பிறப்பற்றவனா இருக்காங்க, திவ்யமான உடல் அழிவற்றதாக இருக்கு. அதுக்கப்புறம் உயிர்வாழிகள் எல்லாருக்கும் அவங்கதான் இறைவன்றது தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி எப்ப அவங்க அவதாரங்கள் எடுத்தாலும் அவங்க திவ்ய உருவிலே தான், தெய்வீகமான சச்சிதானந்த ஸ்வரூபத்துலதான் அவங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.7 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. रति माताजी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य ததாமானம் ஸ்ருஜாம்யகம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குலத் தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப எப்பெல்லாம் பகவான் தோன்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எப்பெல்லாம் அதர்மம் அதிகமா இருக்கோ, ஆதிக்கம் செலுத்துதோ, அப்பெல்லாம் பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப கிருஷ்ணர் அவதாரம் அப்ப கூட கிருஷ்ணர் வந்து அவதாரம் கிடையாது, ஸ்வயம் கிருஷ்ணர். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன, அவங்க வந்துட்டு பிரம்மாவோட ஆயுள் காலத்துல ஒரு நாள் தான் ஒரு தடவை தான் அவங்க சிருஷ்டி பண்ணுவாங்க. சரிங்களா? வருவாங்க. சரிங்களா? அந்த வகையில நமக்கு பிராப்தம் இப்போ முடிஞ்ச துவாபரத்துல பகவானே வந்துட்டு கிருஷ்ணரா வந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த வகையில எப்பெல்லாம் தோன்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப கிருஷ்ணர் அவதாரத்துல நம்ம பார்த்தோம்னா, பூமி மத்த ரொம்ப பாரம் இருக்கு, அதர்மம் அதிகமா இருக்கு, அசுரர்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாரம் தாங்காம தான் என்ன பண்றாங்க, பிரம்மா கிட்ட முறையிடுறாங்க. அதுக்கப்புறம் தேவர்கள் எல்லாம் போயிட்டு பார்க்கடல்ல உள்ள ஷிரோதய கஷா விஷ்ணு பெருமாள்கிட்ட முறையிடுறாங்கன்றத நம்ம பாக்குறோம். அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, கண்டிப்பா வந்து அவதாரம் பண்ணி அதர்மத்தை எல்லாம் அழிக்கிறேன் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா? அந்த அவதார தாத்பரியம் எல்லாம் பிரம்மா கிட்ட அவங்க குறிப்பிட்டாங்கன்னு நம்ம பாக்குறோம். அந்த வகையில எப்பெல்லாம் அதர்மம் அதிகமா இருக்கும், சரிங்களா, எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ பரதகுல தோன்றலே, அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.8 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जानीक्रमण प्रभु जी हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஏன் கிருஷ்ணர் தோன்றினார்? பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்சதாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை கழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைத்துவதற்காக நானே யுகந்தேவரும் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல 3 காரணங்கள் எதற்காக பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றதுக்கான காரணங்கள் நம்ம பாக்குறோம். ஒண்ணு வந்து பக்தர்களை பாதுகாக்கிறதுக்காக, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக, அப்புறம் துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக. இந்த மாதிரி காரணம் 3 காரணம். ஒண்ணு பக்தர்களை பாதுகாத்து, துஷ்டர்களை அழித்து, தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக பகவான் என்ன பண்றாங்க, யுகம்தோறும் அவதாரம் எடுக்கிறாங்க. சத்தியுகத்துல 4 அவதாரங்கள், திரேதா யுகத்துல 3, துவாபர யுகத்துல 2, கலியுகத்துல 1 இல்லைங்களா? இது மாதிரி நிறைய யுகாவதாரம் இருக்கு, குணாவதாரம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா யுகம் தோறும் என்ன பண்றாங்க, பகவான் வந்து அவதாரங்கள் எடுக்கிறாங்க அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, பிரகலாத் மகாராஜரோட பாஸ்ட் டென்ஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப ஹிரண்யகசிபு என்ன பண்ணாங்க, தன்னைதான் எல்லாரும் கடவுளா வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அவங்க என்ன பண்ணாங்க, தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. ஏன் எல்லாரும் அவங்களுக்கு பயந்தாங்கன்னா, பிரம்மாவால சிருஷ்டி பண்ண எந்த ஒரு விஷயத்தாலும் எனக்கு மரணம்ன்றது ஏற்படக்கூடாதுன்ற அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, வரம் வாங்கியிருந்தாங்க இல்லைங்களா? அந்த வகையில அவங்கள யாராலையும் எழுத்து நிக்க முடியல. அப்ப என்னாச்சு, எல்லாரும் தன்னோட கண்ட்ரோல் அவங்க வச்சிருந்தாங்க, எல்லாரும் அவங்களுக்கு பயந்துருந்தாங்க. அப்ப என்னையதான் வழிபாடு பண்ணணும்னு எல்லார்ட்டையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. சோ எல்லாருக்கும் விருப்பம் இருக்கோ இல்லையோ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பிடிக்கலனாலும் என்ன பண்ணாங்க, அவங்க அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவங்க வந்திருந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்பதான் பகவான் என்ன பண்ணாங்க, நரசிம்மரா அவதாரம் எடுத்து, அதுவும் இல்லாம பிரகலாதரையும் என்ன பண்ணாங்க, ரொம்ப சிரமப்படுத்தினாங்க இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி அதர்மம்
அதிகமா இருக்கும்போது எப்ப எல்லாரும் யாரை வழிபாடு பண்ணணும்? பகவானை வழிபாடு பண்ணணும். ஆனா இந்த இடத்துல ஹிரண்யகசிபு வழிபாடு பண்ணும்போது அந்த இடத்துல தர்மத்தின் கொள்கைனா இருக்கு, மாற்றம் அடைஞ்சிருக்கு இல்லையா? அதர்மம் அது. அதுக்கப்புறம் துஷ்டர்களை அழித்து யார் இதெல்லாம் பண்ணது? ஹிரண்யகசிபு. பக்தர்களை பாதுகாத்து பிரகலாத் மகாராஜர் அப்ப தேவர்கள்லாம் பாதுகாக்கிறது. அந்த மாதிரி பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக ஹிரண்யகசிபு அழிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க? மறுபடியும் எல்லாரும் பகவானை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் 3 விஷயங்களுக்காக பகவான் என்ன சொல்றாங்க? நானே யுகம் தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.9 ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. जय श्री माता जी। हरे कृष्णा। मालती माता जी। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி. பிரணாம் மாதாஜி. என்ன நன்மை கிருஷ்ணரை அறிவது? ஜன்ம கர்மச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வைதஹ தயக்வா தேகம் புனர்ஜென்ம நைத்திமாம் ஏதிசோ அர்ஜுனா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். பர்த்டே அன்னைக்கு குழந்தைங்களுக்காக பாட வேண்டிய ஒரு ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ. சரிங்களா? இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? பகவானை பத்தின விஷயங்கள் தான், உபதேசங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். பகவானோட உபதேசத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா ஈஸ்வரா அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு வரோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி பகவானோட தோற்றம் எப்படிப்பட்டது? பிறப்பற்றவன், ஆரம்பமற்றவன் அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. தெய்வீகமான ரூபத்துல எப்படி இருப்பன்றத சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் இறைவன் நானே அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பகவான தோற்றம், செயல்கள் எதற்காக அவதாரம் பண்றாங்க? பக்தர்களை பாதுகாத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக. இந்த மாதிரி பகவானோட தோற்றம், செயல்கள் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ. இதெல்லாம் நல்லபடியா ஃபர்ஸ்ட் நம்பிக்கை, அது ரொம்ப அவசியம் இல்லைங்களா? நம்பிக்கையோட யார் ஒருத்தங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவன் இந்த உடலை விட்ட பின் நம்பிக்கையோட இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? அடுத்தது பகவானை நம்பி பகவான் நம்பிக்கையோட நம்ம கிரந்தங்களை நல்லபடியா கிரகிச்சுக்கும் போது நமக்கு அவங்க மேல அலாதியான அன்பு ஏற்படும் இல்லைங்களா? அப்ப பக்தி பண்ணுவோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. மறுபடியும் இந்த ஜட உலகத்துல பிறப்பு இறப்பு அப்படின்ற இந்த சம்சார சாகத்துல இந்த சுழற்சியில நம்ம வரமாட்டோம். அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். எங்க இருப்போம்? நம்மலாம் பகவான் லோகத்துல இருப்போம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப யார் ஒருத்தங்க நம்பிக்கையோட பகவானோட தோற்றம், செயல்கள் இதெல்லாம் திவ்யமானதுன்னு தெரிஞ்சுக்கிறோமோ அவங்க இந்த பிறவியை விட்டு போனதுக்கு அப்புறம் பகவான் லோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் இந்த பௌதிக உலகத்துக்கு திரும்பி வரமாட்டோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவானுக்கும் நமக்குமான வித்தியாசம் என்ன? ஆத்மா, பரமாத்மா ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணரின் வடிவம் ஆன்மீகமானது, நமது அனைவரின் வடிவம் தற்காலிகமானது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த பிறவி மனித பிறவி கிடைச்சிருக்கு. இதுலயேதான் நம்ம எப்பயுமே இருந்தோமா அப்படின்னா கிடையாது. இதற்கு முன்னாடி வேற பிறவி இருக்கும், இதற்கு அப்புறம் பிறவி இருக்கக்கூடாது, இருந்தா அது வேற பிறவியா இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்மளோடது தற்காலிகமானது, ஆனா பகவானோடது எப்பயுமே ஆன்மீகமானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் மாயையை கட்டுப்படுத்துறவங்க, இந்த ஜட உலகத்தை பகவான் கட்டுக்குள்ள வச்சிருக்கிறவங்க, ஆனா நம்ம இந்த மாயோட கட்டுக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் 3 லேயர்ஸ் உண்டு. சச்சிதானந்தம் ஆத்மா, நித்தியமானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபுல் ஆஃப் நாலேஜ். சத் சித் ஆனந்தம் நித்தியமானது, பூர்ண அறிவுடையது, பரமானந்த நிலையில இருக்கிறது ஆத்மா. அதற்கு மேல ஸ்தூல சரீரம்னு இருக்கும், சூக்ஷ்ம சரீரம்னு மனம், புத்தி, அகங்காரம் அதால உருவாக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் கிராஸ் பாடி, பஞ்சபூதங்களான சரீரம், காரிய சரீரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சரிங்களா? இந்த மாதிரி 3 லேயர்ஸ் உண்டு. ஆனா பகவான் எப்படின்னா எப்பயுமே ஆன்மீகமானது அப்படின்ற சச்சிதானந்த ஸ்வரூபத்துல உள்ளது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.10 ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. संपत प्रभु जी। हरे कृष्ण। हरे कृष्ण। हरे कृष्ण प्रभुजी। वीतराग भय क्रोधा मन्मया मामुपाश्रिताः
बहवो ज्ञान तपसा पूता मद्भावमागताः ஹரே हरे कृष्ण கிருஷ்ணா பிரபுஜி. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர் ஆகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அன்புடையவர்கள் ஆயினர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? என்னன்னா இப்ப இந்த 3 விஷயம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? பற்றுதல், பயம், கோபம். இது 3மே ஆத்மா சம்பந்தப்பட்டதான்னா இல்ல, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? பற்றுதல் ஆசை, கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு அந்த ஏக்கம், பயம். கிடைக்கல அப்படின்னா கோபம். கோபம் வந்த உடனே என்ன ஆயிடும்? நம்மளுக்கு எதுவுமே சரியான புரிதல்ல இருக்காது, நம்மளோட பேச்சு, சொல், எண்ணம், செயல் எதுவுமே. அப்ப அதனால நம்ம தவறான விஷயங்கள் நம்மள ஈடுபடுத்திக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி இந்த 3 விஷயமே என்னதுன்னா ஜட சம்பந்தப்பட்ட விஷயம். நம்மள வந்துட்டு என்ன பண்ணும்? பந்தப்படுத்தும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏற்கனவே 2வது அத்தியாயத்துல பார்த்தோம். கோபம் வந்துச்சுனாலே அடுத்து டில்யூஷன், மயக்கம் ஏற்படும். அதனால நம்ம நினைவு தடுமாற்றம் ஏற்பட்டு நம்ம தவறுகள் செஞ்சு இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில வீழ்ச்சி அடைஞ்சிடும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த 3 விஷயத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா விடுபட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுல இருந்து விடுபட்டு இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முழுதும் பகவான் மேல லயித்து நம்ம மனத்தை வந்து பகவான் மேலே எப்பயும் நிலைநிறுத்தி என்னை சரணடைந்து பகவான்ட்டு சரணாகதி பண்ணி பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இந்த மாதிரி நம்ம பகவான் மேல எப்பயும் மனதை நிலைநிறுத்தி, இல்லைன்னா இந்த மனம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு சஞ்சலத்தை தான் கொடுக்கும். நம்ம பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி நம்ம எப்பயும் பகவத்கீதை, பாகவதம், இல்லைன்னா சாண்டிங் இந்த மாதிரி விஷயத்த பண்ணும்போது நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும், சஞ்சலம் இருக்காது. இதை விட்டு நம்ம வெளியில வேற விதத்துல நம்ம யோசிச்சோம். ஏன்னா மனம் ஏதாவது யோசிச்சுட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அது ஒரு குழந்தை மாதிரி. அது வந்துட்டு ஏதாவது என் சிந்தனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அது நல்ல சிந்தனையா இருக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா பக்தி மார்க்கத்துல அதை நம்ம கொண்டு வரணும். அதுதான் அங்க தாற்பயம். அப்ப இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எப்பயுமே பகவான் மேல நம்மளோட எண்ணத்தை முழுசா வச்சு நம்ம வந்து சரணாகதி பண்ணி நம்ம வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஏற்படும்னா தூய்மை ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையர் ஆகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நமக்கு பகவான் மேல என்ன ஏற்படும்? அந்த தூய்மையான மனசுல நம்மளுக்கு என்ன ஏற்படும்? பகவான் மேல அலாதியான அன்பு ஏற்படும். நம்ம நல்லபடியா நம்ம பக்தி பண்ணுவோம் பகவானுக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் हरे कृष्णा माताजी। .11. ஹரே श्री विद्या माताजी हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. यथा मां प्रपद्यन्ते तामस्तथैव भजामि यहं मम वर्त्मानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वसः। அனைவரும் என்னிடம் எவ்வித சரணடைகிறார்களோ அதற்கேற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பிருதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இங்க சரணமடையணும் அப்படின்னு பகவான் குறிப்பிடுறாங்க இல்லைங்களா? என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப எப்படி சரணாகதி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாருமே ஒரே மாதிரி பண்ண மாட்டோம் இல்லைங்களா? சிலவங்களுக்கு வந்துட்டு இந்த ஜட உலக விஷயங்களையும் ஆசை இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. சிலவங்களுக்கு முக்தியில ஆசை இருக்கும். போதும் இந்த டிராவல், மேலுலகம் கீழுலகம் போயிட்டு போயிட்டு ஒரே அலைச்சல் போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சிலவங்க முக்தி அப்படின்றதுல விருப்பம் இருக்கும். அப்ப சிலவங்க பகவான் மேல பக்தி அப்படின்றதுல விருப்பம் இருக்கும். இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு விதத்துல ஆசைகள் இருக்கும், அவங்களோட பியூரிபிகேஷனை பொறுத்து இல்லைங்களா? அந்த வகையில எல்லோரும் என்னிடம் எவ்விடம் சரணடைகிறார்களோ, இப்ப தேவர்கள் கிட்ட நம்ம பக்தி பண்ணா கூட அந்த விதத்திலயும் நம்ம யாரைதான் நம்ம வழிபாடு பண்றோம்னாலும் பகவானை தான், ஆனா இன்டைரக்டா பண்றோம். பகவானை வந்து நம்ம வழிபாடு இன்டைரக்டா பண்றோம் அப்படிங்கிறதாங்க தாற்பயம். ஏன்னா தேவர்களையும் உருவாக்குனது யாரு? கிருஷ்ணர் இல்லைங்களா? பகவான். சோ அந்த வகையில அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணமடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலனளிக்கின்றேன். பக்தி வேணும்னு கேட்டா பகவான் பக்தி கொடுப்பாங்க, முக்தி வேணும்னு கேட்டா முக்தி கொடுப்பாங்க. அதே வந்து இந்த ஜட உலக விஷயங்கள்ல ஆசை இருந்து அது வேணும் அப்படின்னு நம்ம வந்துட்டு பகவான்கிட்ட கேட்டோம்னா பகவான் அதற்கேற்ற அனுகிரகம் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சிருக்கோம். அதற்கேற்றாற்போல் நான் பலனளிக்கின்றேன். பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். நம்ம வந்துட்டு தேவர்களை வழிபாடு பண்ணாலும் பகவானை வழிபாடு பண்ணாலும்
எந்த முறையில பண்ணாலும் நம்ம யாரை தான் நம்ம ஃபாலோ பண்றோம், பகவானை தான் நம்ம ஃபாலோ பண்றோம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 4.12 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। रति माताजी हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காங்க்ஷந்த கர்மாணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதா க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்தி பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ எல்லாருக்கும் அந்த ஒரு முக்தி அப்படின்ற ஒரு நிலையில வந்துட்டு விருப்பம்ன்றது அவ்வளவு சீக்கிரம் வந்துடாது இல்லைங்களா? பியூரிஃபிகேஷனை பொறுத்து கான்சியஸ்னஸ்ல எவ்வளவு பியூரிஃபிகேஷன் இருக்கோ நம்ம உணர்வுல அதற்கேற்ற மாதிரி தான் அந்த டெஸ்டினேஷன் இருக்கும். அதாவது சில விஷயத்துல என்னன்னா இந்த ஜட சம்பந்த விஷயங்களே நல்ல பேர் புகழ் வேணும், நிறைய வெல்த் வேணும் அப்படின்ற ஆசைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும் சமயத்துல பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, இப்ப வெல்த் நல்லா வேணும் அப்படின்னா நிறைய அதற்கு ஏற்ற பூஜைகள்லாம் செய்வாங்க இல்லைங்களா? குபேர பூஜை, மகாலட்சுமி பூஜை அதெல்லாம் பண்ணி அதுல பலஸ்ருதியும் இருக்கும் இல்லைங்களா? வேதத்துல குறிப்பிட்ட முறைப்படி தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. அதற்கேற்ற பலன்களை தேவர்கள் கிட்ட இருந்து அவங்க அடைவாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே. அந்த மாதிரி தேவர்கள் வழிபாடு பண்ணாலும் அவங்கவுங்க என்ன விருப்பப்பட்டாங்களோ அதை அவங்களால அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 4.13 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जानकी रमन प्रभु जी हरे कृष्ण। हरे कृष्ण प्रभु जी। जय श्री माता जी। हरे कृष्णा माता जी। हरे प्रणाम कृष्ण प्रणाम माता जी। माताजी। हरे कृष्ण। चातुर्वर्ण्यं मया श्रेष्ठं गुणकर्म विपाकचः तस्य कर्तारमभिमां विद्य कर्तारमव्ययम्. மூன்று வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது வர்ணாசிரம தர்மத்தை பத்தி பகவானிங்க குறிப்பிடுறாங்க. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து பிறப்பால வந்துட்டு வகுக்கப்பட்டது கிடையாது, குணங்களுக்கு ஏற்ப வகுக்கப்பட்ட இதுதான். சரிங்களா? பிரிவுகள் தான் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சத்துவ குணத்துல உள்ளவங்க அப்படின்னா அந்த நிலைப்பாடு வந்து பிராமணர்கள் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். அதே வந்து சத்திரியர்கள் ரஜோகுணத்தின் தாக்கத்துல உள்ளவங்களா இருப்பாங்க. வைஷ்யர்கள் வந்து ரஜோகுணம் தமோகுணத்தின் தாக்கத்துல இருப்பாங்க. அதே மாதிரி சூத்திரர்கள் வந்து தமோகுணத்தின் தாக்கத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி குணங்களின் அடிப்படையில பகவான் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த சமுதாயத்தை 4 வகையா பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே பகவானால சிருஷ்டி செய்யப்பட்டிருக்கு, உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இதோட பகவான் சம்பந்தப்பட்டிருக்காங்களான்னா கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் என்னன்னா இதுதான் ரொம்ப ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா ஒரு பேட்டரி கார் இயங்கிட்டு இருக்கு, அதை வந்து ஒரு குழந்தை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒரு தாற்பயம். அந்த காருக்குள்ள இந்த குழந்தை உட்காந்து அது உள்ள ஒரு விஷயமா இருக்கான்னா கிடையாது இல்லைங்களா? வெளியில இருந்து இயக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி பகவானோட ஜட சக்தியின் மூலியமா இந்த ஜட உலகம் இயங்கிட்டு இருக்கு. அதனால பகவானுக்கும் இருக்கும் பற்றுதல் கிடையாது, சம்பந்தம் கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆக பகவானால உருவாக்கப்பட்ட சமுதாயம் இப்படிப்பட்டதுதான், 4 வகை பிரிவு. சரிங்களா? இது வந்து இப்போ நிறைய பிரிவுகள்ல நம்ம பாக்குறோம். அதெல்லாம் வந்துட்டு இயல்பா கிடையாது. இதெல்லாம் இடையில வந்து பிரிவுகள் தானே தவிர பகவானால் அல்லது ஆனா இந்த முறையில பிரிவுகள் இருந்தது அப்படின்னா
சரியான முறையில அந்த சமுதாயம் வந்து நடைபெறும் அப்படின்றது அங்க தாத்பரியம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பிராமணர்கள் சொல்லுவாங்க நாலேஜ், தர்மம் அதர்மம், சத்திரியர்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, அதன்படி நாட்டை வந்து தர்மப்படி ஆட்சி பண்ணுவாங்க. அரசருக்கு கீழே உள்ள பிரஜைகள் அதையும் நல்லபடியா தர்மத்தின் வழியில அவங்களும் நடப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். பாத்தீங்கன்னா ஒரு கார்பரேட் கம்பெனில இதான் பண்ணுவாங்க. அட்வைசரி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கும், மார்க்கெட்டிங் இருக்கும், லேபர் இருக்கும். சரிங்களா? இந்த வகையில அது செயல்படுறதுனால தான் சக்சஸ் ஆகுது இல்லைங்களா? அதே மாதிரிதான் சமுதாயத்தை வந்து இந்த வகையில தான் வந்து பகவான் வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தபடி வேற எந்த பிரிவுகளும் கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சாரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம். हरे कृष्णा माताजी। मालती माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா प्रणाम माताजी। பிரணாம்ஸ் மாதாஜி. माम कर्माणि सिम्पन्ति न मे कर्मफले स्वरूपः इति मां यो अभिजानाति कर्मभिर् न स पद्यते। ஹரே கிருஷ்ணா. கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னை கிருஷ்ண மாதாஜி, என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை. செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? பகவான் இவ்வளவு விஷயங்கள் சிருஷ்டி பண்றாங்க, ஆனா அந்த செயல்னால அவங்களுக்கு பாதிப்பு உண்டா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். செயலின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. பகவானுக்கு ஏதாவது தேவையா? இல்ல இல்லைங்களா? அவங்க பூர்ணம், பரிபூர்ணமானவங்க பகவான். அப்படின்னும் போது ஏதோ ஒரு செயலை பண்ணி அதனால ஒரு பலன் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு இருக்கா, அந்த ஒரு தாத்பரியம் இருக்குன்னா அதுவும் கிடையாது. செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எப்படி நம்மளும் அந்த மாதிரி பாதிப்பு எதுவும் இல்லாம இருக்க முடியும்? ஏன்னா நம்ம செயல்படணும்னா அது கர்ம பலன் வந்துருது இல்லைங்களா? அப்புறம் வந்துட்டு நம்ம ஏதாவது செயல்னால நம்ம பாதிக்கப்படுறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம இங்க என்ன சொல்றாங்க பகவான், இவ்வுண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பகவான் எப்படி இருக்காங்க? சச்சிதானந்த ரூபத்துல இருக்காங்க இல்லைங்களா? ஆத்மாவுக்கு இந்த ஜட உலகத்துல எந்த ஒரு காரியமும் கிடையாது, பக்தி பண்றது மட்டும்தான் இல்லைங்களா? அதை தாண்டி வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பு செயலோ பலனோ கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மள ஆத்ம நிலையில இருந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்குமே என்ன கிடையாது, இந்த செயல்களால பாதிப்போ பலனை விரும்பி ஏதாவது செயல் பண்றதோ இந்த செயல்கள்லாம் நம்ம ஈடுபட மாட்டோம். அப்ப இவ்வுண்மை அறிபவனும் செயல்கள் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.17 ஸ்லோகம். हरे कृष्णा माताजी। संपत प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्ण ஹரே सर பிரபுஜி. 17 17 எஸ் பிரபுஜி. 17 ஸ்லோகம். कर्मणो ह्यपि बोधव्यं बोधव्यै च विकर्मणः अकर्मणश्च बोधव्यं गहना कर्मणो गतिः। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. हरे कृष्ण செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். எனவே கர்மா செயல் என்பது என்ன, விகர்மா தரைப்பட்ட செயல்கள் என்ன என்பது என்ன, அக்கர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாக்குறோம். அப்ப செயல் அப்படின்னா என்னன்ற நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா நம்ம தினப்படி ஏதோ ஒரு செயல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்ப நம்ம எப்படி செயல் பண்ணும், என்னை பாதிக்காத என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை அப்படின்னு பாக்குறோம். செயலின் பலனை நான் விரும்புவதும் இல்லைன்றதையும் நம்ம பாக்குறோம். இந்த உண்மையை அறிபவனும் இதை நல்லா ஆழ்ந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளும் நம்மளோட செயல்கள் இருந்தது அப்படின்னா நம்மளும் என்ன பண்ண மாட்டோம், செயல் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டோம். அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் இல்லைங்களா? அந்த நுணுக்கங்கள் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா கர்மானா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், விகர்மனா என்ன அக்கர்மனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கர்மானா பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், விகர்மானா அதர்ம செயல்கள், அக்கர்மா அப்படின்றது பகவானுக்கான செயல்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். செயலின்மைன்றது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடையாது. ஜட சம்பந்தப்பட்ட செயல்கள் இல்லாம பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள், அதாவது ஆத்மா நிலைப்பாட்டில இருந்து செய்யக்கூடிய செயல்கள் தான் அக்கர்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அந்த வகையில விக்ரமவாதி எப்படி இருப்பாங்க, அதாவது அதர்மம் தடைப்பட்ட செயல்கள் செய்யறவங்க எப்படி இருப்பாங்கன்னா வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள் அப்படின்னு பாக்குறோம். வேதம், பகவான், பக்தி இதுல எல்லாம் அவங்களுக்கு
ஆத்மா இதெல்லாம் நம்பிக்கை இருக்காது. அதனால எதையுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து ஆன்மீக ஆபத்து இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, எதுலயுமே நம்பிக்கை இல்ல. இப்ப சாஸ்திரமே தெரியாது, ரூல் புக்கே என்னன்னு தெரியாது. அப்ப அவங்களுக்கு வழிகாட்டுதலே இருக்காது இல்லைங்களா? அதனால அவங்க மனம் போன போக்குல தன்னோட செயல்களை செய்வாங்க. அதனால அந்த செயல்கள்னால அவங்க என்ன பண்ணுவாங்க, கர்ம பலனை அவங்க அனுபவிப்பாங்கன்றத நம்ம பாக்குறோம். அதுவும் தர்மமான செயல்கள் ஈடுபடுவாங்களானாலும் அதுவும் கொஞ்சம் சிரமம். மனம் போன செயல்கள் அப்படின்னாலே ஆன்மீகம் தர்மம் அதர்மம் தெரியாம செய்யும்போது அதுல அதர்ம செயல்களும் இருக்கும் இல்லைங்களா? சோ அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதர்மமான செயல்களும் செய்ய வாய்ப்பு உண்டு. அதனால அவங்க என்ன பண்ணிடுவாங்க, கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. ஏன்னா அதர்மம் செஞ்சாலே பனிஷ்மெண்ட் உண்டு இல்லைங்களா, கர்மானால. அதனால தாழ்ந்த உயிரினங்களா அவங்க பிறக்கிற ஆபத்து உண்டு. ஆன்மீகவாதிகளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆன்மீகவாதிகள் அந்த மாதிரி செயல்கள்ல தன்னை ஈடுபடுத்திக்கவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எடுத்த பிறவியின் நோக்கம் தோல்வி. மனித பிறவியோட இலக்கே என்ன அப்படின்னா, நம்மளோட அல்டிமேட் டெஸ்டினேஷனே இந்த ஜட உலகத்துல நம்ம நிறைய ஏதோ அடையணும்னு ஆசைப்படுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் அடுத்த பட்சம்தான். மனித பிறவி கிடைச்சிருக்கு, ரொம்ப லக்கி. அதுலயும் சாஸ்திரம் வரை நம்மளுக்கு தெரிய வருது. அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட அல்டிமேட் டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னா, இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மள மீட்டுக்கு எடுத்துக்கிறது. அதுதான் நம்ம செய்யற ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயமா இருக்கும் அந்த வகையில. ஆனா இங்க விக்ரமவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிறவியே, அந்த மனித பிறவி அப்படின்னு அந்த உயர்ந்த தாத்பரியமே அவங்களுக்கு என்ன ஆயிடுது, தோல்வியில முடிஞ்சிருது. அவங்க மறுபடியும் என்ன ஆயிடுறாங்க, தாழ்ந்த பிறவியா வேற அவங்களுக்கு கிடைச்சிருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் கர்மவாதி அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பக்தி உள்ளவர்களா இருப்பாங்க, வேதங்களை எல்லாம் பின்பற்றுவாங்க, நல்லபடியா அவங்க பக்தி எல்லாம் பண்ணுவாங்க, வேதங்கள்லாம் சாஸ்திரங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு ஆசைகள் அதிகமா இருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பலனை எதிர்பார்த்து செயல்கள்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன அவங்க ஆசைப்படுறாங்களோ அதற்கு ஏத்த யாகம், தானம், தர்மம், இதெல்லாம் தானம், தவம் இதெல்லாம் அவங்க செஞ்சு அவங்க பலனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்கன்றதை பாக்குறோம். அப்ப இவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா, பாவம் பண்ண மாட்டாங்க, ஆனா நிறைய புண்ணிய செயல்கள் பண்ணுவாங்க. அதோட பலனை இவங்க அனுபவிக்கிற மாதிரி இவங்களுக்கு இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சொர்க்கம் அந்த மாதிரி உயர்ந்த லோகங்களுக்கு அவங்க போவாங்க. உபதேவதைகளின் உலகத்தை அடைவார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அடைவர் அப்படின்னு பார்க்கணும். அதாவது மேல் உலகங்களுக்கெல்லாம் யார் யார ரொம்ப தீவிரமா வழிபாடு பண்றாங்களோ, தேவர்கள்ல யார ரொம்ப பிரதானமா வழிபாடு பண்ணாங்களோ அவங்களோட லோகத்துக்கு, சொர்க்கத்துக்கு இந்த மாதிரிலாம் இவங்க போவாங்க. ஆனா அந்த சுக்ருதி முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இவங்க எல்லாம் அதர்மம் பண்ணதுக்கு அப்புறம் நரகத்துக்கு போயிட்டு தண்டனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூலோகத்துல இவங்களுக்கு தாழ்ந்த பிறவி கிடைக்குதோ, அதே மாதிரி இவங்க எல்லாம் புண்ணியம் பண்ணாங்கன்னா சொர்க்கத்துக்கு போவாங்க, மேலுலகங்களுக்கு போவாங்க. சுக்ருத்தி முடிஞ்ச உடனே மறுபடியும் இந்த பூலோகத்துல உயர்ந்த பிறவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா ஞானி எப்படி இருப்பாங்க, அக்கர்மவாதி எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், ஆத்ம தத்துவம், ஆத்ம நிலையில உள்ளவங்க, ஆத்மா பத்தி நல்லா தெரிஞ்சு அந்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறவங்க, பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்னால என்ன விளைவு, மறுபிறப்பு, அது அந்த மாதிரி தாத்பரியங்களை உங்களுக்கு நல்லபடியா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாலேஜ் நல்லா கெயின் பண்ணிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணிப்பாங்க, ரொம்ப சேஃப் சைட்ல பக்தி சேவைக்கு வருவார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பக்தி மார்க்கத்துக்கு மிகவும் உயர்ந்தவர்களா இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம என்ன மாதிரி செயல்கள் நம்ம செய்யணும் அப்படின்றத இந்த ஞான யோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அக்கர்ம செயல்கள் நம்ம செய்யணும். இந்த செயலின்மை அப்படின்றது இந்த ஜட விஷயங்கள்ல நம்ம செயலின்மையா இருக்கணும். ஆனா ஆன்மீக விஷயத்துல நம்மள நிறைய ஈடுபடுத்திக்கணும். ஏன்னா நமக்கு செஞ்சுக்கிறது நல்லது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4.18 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. प्रणाम माताजी। प्रणाम माता जी। कर्म य पश्येत् अकर्मणि स कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु स युक्तकृत् कर्मकृत। கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலை பெற்றுள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவை கொடுக்கும். என்னன்னா, கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். இன்டெலிஜென்ட் அப்படின்னு அந்த இது எப்படி வரும் அப்படின்னா, கர்மாவில் அக்கர்மா, அர்ஜுனரை நம்ம எடுத்துக்கிறோம் உதாரணமா, சரிங்களா? அவங்களோட கர்மம் என்ன, சத்திரியனா போர் பண்ணணும். அவங்களோட செயல், அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி போர் பண்ணணும். ஆனா அதையே அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்காக தர்மத்துக்காக பண்றாங்க. பக்தி சேவையில வருது.
அப்ப அது அக்கர்மா அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப கர்மாவில் நம்மளோட செயல் அதே அக்கர்மாவா இருக்கணும். அதே மாதிரி நம்ம செய்யற பக்தி சேவையிலேயே நம்மளோட கர்மாவும் அடங்கிடணும். இப்ப அக்கர்மா பகவானுக்காக தர்மத்துக்காக அர்ஜுனர் போர் பண்றாங்க, பக்தி சேவை. ஆனா அதுலயே அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியும் அடங்கிடுது இல்லைங்களா? அப்ப அதுதான் வந்து அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே. அப்ப செயல் நம்ம பண்றோம்னா அது நமக்கான செயல்னு ஒண்ணும், பக்தி சேவைன்னு தனியும் பிரிச்சு கிடையாது. நம்மளோட செயலே பக்தி சேவை செயலா இருக்கணும், பக்தி சேவை செயலே நம்மளோட செயலும் அடங்கி இருக்கணும். அத நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லைங்களா? புலன்கள் எல்லாம் பகவான் மேல என்கேஜ் பண்ணணும் அப்படின்னு. இப்ப நிறைய பேசணும்னு ஆசை, என்ன பண்ணலாம்? நம்ம பேசுறதுன்றது பிடிச்ச ஒரு செயல் தான் அப்படின்னும் போது நிறைய சாண்டிங் பண்ணலாம். அப்ப அது நம்மளோட கர்மா, அது என்ன ஆகுது? அக்கர்மா, பக்தி சேவை ஆகுது. அதே மாதிரி நம்ம சாண்டிங் பண்றோம், அதுல நம்மளோட கர்மா, நம்மளோட செயலும் அதுல அடங்கிடுது. பிரசாதம் எடுத்துக்கிறோம், உணவு ரொம்ப ஆசை இல்லைங்களா எனக்கெல்லாம். அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம? அதே நம்ம வந்துட்டு தனியா சாப்பாடு நம்ம செஞ்சு சாப்பிட்டு பகவானுக்குன்னு தனி அப்படி கிடையாது. பகவானுக்கு ஆஃபர் பண்ற பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கும் போதே நம்மளோட உணவு எடுத்துக்கும் செயல் அதுல அடங்கிடுது. அதே சமயத்துல பிரசாதம், அதே வந்து பிரசாதம் எடுத்துக்கும் போது அதுலயும் நம்ம உணவு எடுத்துக்கிற அந்த ஒரு செயலும் அடங்கிடுது. அப்போ கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். வேறு வேறு கிடையாது. பக்தி வேறு, பக்திமயமான வாழ்க்கை வேறு, நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கை வேறுன்னு கிடையாது. நம்ம வாழ்க்கையே பகவானுக்கான பக்தி பண்ற வாழ்க்கையா நம்ம அமைச்சுக்கணும். நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியே பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட விஷயமா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை நம்ம வாழும்போது நம்ம செயல்கள் எதுல நம்ம என்ன செயல் பண்ணாலும் சரி, அவன் உன்னத நிலையை நிலை பெற்றுள்ளான். அவங்க பெர்ஃபெக்ட் கண்டிஷன் ஸ்டேட்ல இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.34 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। रति माताजी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. तद्वित् प्रणिपातेन परिश्रस्नेन सेवया उपदेश्यन्ति ते ज्ञानं ஞானானினஸ்தத்வதட்சிண. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இவ்வளவு நுணுக்கங்கள் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? நம்மளோட கர்மாவே அக்கர்மா ஆகணும், அக்கர்மாவிலே நம்மளோட கர்மாவும் அமைஞ்சிருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப நம்மளுக்கு கொஞ்சம் தெளிவு ஏற்படணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு, ஆன்மீக குருவை அணுகி, அதுவும் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இப்ப 4 சம்பிரதாயம் பார்த்தோம் இல்லைங்களா? பரம்பரை அப்படின்ட்டு. அந்த மாதிரி பகவானால அங்கீகரிக்கப்பட்ட 4 பரம்பரையில ஏதோ ஒரு பரம்பரையில இணைஞ்சு நம்ம என்ன பண்ணணும்? அதுல வர ஆச்சாரியர்கள் மூலியமா, குருக்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும், நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கறது ஞான யோகம். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்படி நம்ம அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து நாலேஜ் கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னா அடக்கம் அப்படின்றது. ஏன்னா ஆன்மீகத்துல அது வந்துட்டு ரொம்ப அடிப்படையான ஒரு குணமா இருக்கும். ஏன்னா அந்த ஃபால்ஸ் ஈகோ அப்படின்றதே வந்துட்டு ஜட சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும் சரிங்களா? அதனால அந்த அடக்கம் அப்படின்றது அந்த ஃபால்ஸ் ஈகோ இல்லாம இருக்கிறது. அப்ப அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு, ஆன்மீக ரீதியான கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்து பணிவிடை. ஏன்னா உயர்ந்த டிவோட்டிஸ்க்கு நம்ம வந்து சேவை செய்யும் போது நமக்கு வந்துட்டு அந்த அவங்களோட அனுகிரகத்தினாலே நம்மளுக்கு பக்தி நல்லபடியா கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி 3 விதம். ஒண்ணு அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் நிறைய கேட்டு தொண்டு செய்து, உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். இந்த சம்பிரதாயத்துல வர குருக்கள் எல்லாம் வந்து பப்ளிசிட்டி பண்ணிக்க மாட்டாங்க. நான் தான் குரு, நான் தான் கடவுள் அப்படின்லாம் வந்து வெளியில தெரியவே தெரியாது. ஏன்னா இவங்க வந்து செல்ஃப் ரியலைஸ்டு சோலா இருப்பாங்க. ஒரு பக்தர்கள் மூலியமா தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? குருவை நம்மளால அடையாளமே பார்க்க முடியும், கண்டுபிடிக்கவே முடியும் சரிங்களா? வெளியில எல்லாருக்கும் அப்படியே ரொம்ப தெரிஞ்சவங்களா இவங்களாம் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா செல்ஃப் ரியலைஸ்டு சோலா இருப்பாங்க. ஆன்மீகத்துல ரொம்ப பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ்ல உள்ளவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க உண்மையை கண்டவர்கள். அவங்களுக்கு தெரியும் அந்த மார்க்கம் என்ன அப்படின்னு தெரியும். எப்படி பக்தி பண்ணி நம்ம பகவானை அடைய முடியும். ஒரு ஃபாலன் கண்டிஷன் சோலா இருக்கும் நம்மலாம். இந்த ஜட உலக பிறப்பு இருக்கும். அப்ப நம்மள எப்படி நம்ம வந்து பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்ற அந்த மார்க்கத்தை அவங்க நல்லபடியா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. தன்னுணர்வு ஏற்கனவே அந்த நிலையில உள்ளவங்க, ஆத்ம நிலையில உள்ளவங்க ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஏன்னா வழி தெரிஞ்சவங்ககிட்ட தான்
நம்ம போய் கேட்டோம்னா சரியான மார்க்கத்தை சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம ஒரு ஊருக்கே போறோம்னா அந்த ஊருக்கு நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டோம்னா சரியான மார்க்கத்தை கொடுப்பாங்க. அது தெரியாதவங்க கிட்டோம்னா நம்மள டைவர்ட் பண்ணிடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இவங்கெல்லாம் வந்துட்டு பக்தி எப்படி பண்ணணும், பகவானை எப்படி அடையணும்ன்றத அவங்க ஏற்கனவே அந்த ப்ராசஸ்ல இருக்கிறதுனால நல்லபடியா அவங்க என்ன பண்ண முடியும், நமக்கும் அந்த ஞானத்தை கொடுக்க முடியும் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப முக்கியமா எப்படி அர்ஜுனர் பகவான் கிட்டதான் போய் இது சரணாகதி பண்ணாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம இந்த 4 சம்பிரதாயத்துல இப்ப இஸ்கான் ஃபாலோ பண்றது பிரம்மகுடி சம்பிரதாயம். இந்த மாதிரி 4 சம்பிரதாயத்துல ஏதோ ஒரு சம்பிரதாயத்துல நம்ம அதுல வர ஆச்சாரியர்கள் கிட்ட நம்ம என்ன பண்ணணும், நம்மள சரணாகதி பண்ணி நம்ம நாலேஜ் கெயின் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், பக்தியில நல்லபடியா முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதான் நம்ம 4வது அத்தியாயத்துல பார்த்தது. கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு பார்த்தோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார்ன்றதை பார்த்தோம். கர்ம யோகம் பத்தி பார்த்தோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும்ன்றதை பார்த்தோம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்றதை பார்த்தோம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி பலஸ்ருதி வாசிச்சிடலாங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे ज्ञानकर्म संन्यास योगो नाम चतुर्थोऽध्यायः। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. जय ஜெய் श्री ஸ்ரீ ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। हरे जय श्री कृष्ण माताजी। माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம்ஸ். பிரணாம்ஸ் மாதாஜி. பத்மபுராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 4வது அத்தியாய பாராயண பலன்கள். சாபம் நீங்க. முன்னொரு காலத்தில் சத்யதபன் என்ற ரிஷி செய்யும் தவத்தை கலைக்க முயன்ற 2 அப்சரஸ் பெண்களை அந்த முனி இலந்தை மரங்களாகும்படி சபிக்கவே அவர்கள் இலந்தை மரங்களாக மாறினர். அப்பொழுது கோதாவரி கரையில் உள்ள விஸ்வேஸ்வரரை பூஜித்து கீதையின் 4வது அத்தியாயத்தை பாராயணம் செய்யும் பரதன் என்பவர் இளைப்பாறுதலுக்காக அந்த மரத்தடியில் நிற்க அவருடைய உடலின் ஸ்பர்ஷம் பட்டு அந்த மரங்கள் அப்சரஸ்களாக மாறி அவருக்கு நன்றி கூறின. மேலும் அவரின் உடலுக்கு அத்தகைய மகிமை கீதையின் 4வது அத்தியாயத்தை பாராயணம் செய்ததால் கிட்டியதை அறிந்து அவர்களும் அதையே பாராயணம் செய்தபடி சொர்க்கலோகம் சென்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. வாஞ்சா கல்பருப்பஷ கிருபா சிந்து பயவச்ச பतितानां पावने वैष्णव नमः अनंत कोटि वैष्णव श्री शिला प्रभुपाद की जय. हरे